ஏய் சித்ரா, எவ்வளோ அழகா இருக்க ஏ ராசாத்தி, என் கண்ணே படுறோம். ஏய் சித்ரா, இங்க பாரு, நான் சொல்றபடி கேளு. நான் என் பேச்சை கேட்டாதான் ஃபர்ஸ்ட் நல்லபடியா நடக்கும். இந்த கிழவி பேச்சை கேட்ட உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்காது. இங்க வாமா, அவ கிடக்கிற கூறுகட்ட அத்தை சொல்றதெல்லாம் கேட்டு அதே மாதிரி நடந்துக்கும், சரியா? கூடி சீக்கிரத்துல ஒரு குழந்தையும் பேத்து கொடுத்துரு. அந்த கிழவி அந்த காலத்து ஆளுடி, இதுக்கெல்லாம் என்ன தெரியும்? இந்த காலத்துல ஆம்பளைங்க திருப்திப்படுத்துறதுக்கு 1000 வழி வந்துருச்சு. இதுக்கெல்லாம் என்ன தெரியும் இந்த கிழவிக்கு? அடியே, அந்த காலம் இந்த காலம் என்ன என்ன? அந்த காலத்துல நாங்க லைட்டை அணைச்சிட்டு பண்ணது, இந்த காலத்துல நீங்க லைட்டை போட்டு பண்றீங்க, அவ்வளவுதானே வித்தியாசம். இதுக்கு என்னமோ அந்த காலம் இந்த காலங்கிறாங்க, வெக்கம் கட்டவங்க ஆயிட்டீங்க நீங்க. இதுல வேற பில்டப். வா கண்ணு, இந்த அத்தை சொல்றத முதல்ல நீ காதுல வாங்கிக்கோ. ஏய் சித்ரா, நான் சொல்றத கேளு. நான் சொல்றத நீ கேளு. ஏய் சித்ரா, நான் சொல்றத கேளு. விடுங்க அத்தை, நீங்க 2 பேரும் சொல்றதே நான் கேட்கறேன். அத்தை சொல்றது பாலாவும், அபி சொல்றது டிகாஷனாவும் நல்லா போட்டு கலக்கி இன்னைக்கு மாமாவை நான் ஒரு கலக்கு கலக்கிறேன். கவலையே படாதீங்க. இங்க பாரு, அவனை சாராய கடைக்கு அனுப்பாம வீட்டுல பத்திரமா வச்சிருக்கேன். அந்த சாராயத்தை விட உன் முந்தானைக்கு தான் பவுசு அதிகம்னு காட்டணும், சரியா? அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே மாமாட்ட நான் பக்குவமா நடந்துக்கிறேன். இனிமே பார் பக்கமே பகாத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன். இன்னைக்காவது உனக்கு கிழக்கு சிவப்பு கண்ணு. மாமா, நான் இன்னைக்கு குடிக்கல சித்ரா. கிக்கா இருக்கு. நான் தான் இன்னைக்கு குடிக்கவே இல்லையே. இல்லைங்க, அந்த கிக் இல்லை. நீங்க ஓதுனல அந்த காத்து பட்டு வேற மாதிரி கிக் ஆயிடுச்சு. நான் ஒரு மக்கு சித்ரா. ஏன்னா நான் ஒரு குடிகாரன். ஆனா இந்த விஷயத்துல குழந்தை மாதிரி நீதான் எல்லாம் பாத்துக்கணும். யாரு நீங்களா குழந்தைங்க? ஆமாமா, வாயில விரல வச்சா கூட உங்களுக்கு அடிக்க தெரியாது பாரு. எனக்கு படபடப்பா இருக்கு சித்ரா. மாமா, எனக்கு துடி துடிப்பா இருக்கு மாமா. சித்ரா, லைட்டா அணைக்கட்டுமா? லைட்டா அணைக்கட்டுமா? மாமா, கொளுத்துற வெயில்ல காஞ்சி கிடக்கிற கோடை பூமிக்கு மழை பெஞ்ச மாதிரி என் மனசெல்லாம் கொதிச்சு குளிர்ந்துருக்கு. முறைப்படி நம்ம முதல்ல ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். அப்பா முருகா, இன்னைக்கு நாச்சும் எனக்கு குடிக்கிற ஞாபகம் வரக்கூடாது. முழுசா முதல்வர் ஒன்று நடக்கணும் சாமி. நீதான் துணை இருக்கணும்பா. மாமா, பால் குடிங்க. ஏய், தண்ணி கம்மியா ஊத்துறா. சீக்கிரம் ஊத்துறா, கட்டிங் மட்டும் ஊத்துறா. ஏய், கட்டிங் போட்டாங்க. ஆஃப் வாங்கடா. சாப்பிடுறா சொல்ல, ஆம்பளை சொல்ல. ஏய், ஆஃப் ஆயிடுனே. அப்படியே குவார்டர் ஒன்னு சொல்லப்பா. அப்படியே கூல் ட்ரிங்க்ஸ், பெப்சி. குவார்டர் கேட்டா ஆஃப் எடுத்து போறான் பாரு. ஏய், குவார்டர் போறா. தப்புல ஆஃப் ஊத்துறேன் உள்ள உள்ள. மாமா, என்ன கனவு கண்டுட்டு இருக்கீங்க? பாலை குடிங்க. சித்ரா, சித்ரா, ஒரு 10 நிமிஷம் ஒரு வேலை இருக்கு. போன உடனே வந்துடுறேன். ஐயோ மாமா, ஒரு அரை மணி நேரம், அதுக்கப்புறம் நீங்க எங்க வேணாலும் போங்க. சித்ரா, 10 நிமிஷம், போன உடனே வந்துடுறேன். இல்ல மாமா, ஒரு 15 நிமிஷம், அதுக்கப்புறம் எங்க வேணாலும் போங்க. பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல நான் போயிட்டு வந்திருப்பேன். ஐயோ, அதேதான் நானும் சொல்றேன். பேசிட்டு இருக்கிறேன், நான் போய் லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். போய் லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டுமா? என் கண்ணு இல்ல, என் செல்லம் இல்ல, என் சித்ரா. 5 நிமிஷம், போன உடனே வந்துடுறேன். மாமா, உடனே வந்துடுறேன். மாமா, மாமா, மாமா. ச்சே, எங்க மாமா போய் 1 மணி நேரம் ஆகுது, இன்னும் ஆளையே காணோம். ச்சே, என் ஆசை வேற தூண்டி விட்டு போயிட்டாரு. எப்போ வருவாரோ தெரியல. எனக்கு வேற தூக்கமா வருது. அத்தை, உங்க பையன் ஏதோ கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னாரு. இவ்வளவு நேரம் காணத்த. அம்மா, அவர் எங்க போயிருக்காரு? அவன் வரமாட்டாமா. என்னத்த சொல்றீங்க? அவன் வழக்கம் போல குடிச்சிட்டு
வழக்கம் போல கட்டாந்தரையில் படுத்துட்டா. என்னது வழக்கம் போல குடிச்சிட்டு வழக்கம் போல கட்டாந்தரையில் படுத்துட்டாமா. தெரியும் எனக்கு தெரியும், இப்படிதான் நடக்குது, எனக்கு நல்லா தெரியும். நீங்க ஒரு மனுஷனை பெற்றிருந்தா கட்டவு கூட வந்து படுத்திருப்பா. நீங்க சொர்ணியா இல்லாத எரும மாடு பெற்றிருக்கீங்க. அதான் கட்டாந்தரையில போய் படுத்துச்சு. அத எனக்கு முதலில் வேணும்னு கேட்டனா, இந்த பால் மலை வேணும் நான் கேட்டேன். கல்யாணம் 1.5 வருஷத்துல இந்த மாதிரி 100 தடவை கட்டில போட்டு பால் பழத்தை வச்சு வச்சு என்னையே இப்படி பால் அது பட்டு போன மரத்தை அதுல பால் ஊறாது. ஏன் மனசுல தேனை ஊற வச்சு வச்சு என்ன நடு தெருவில் நிறுத்திட்டீங்கள. அதுதான் எனக்கு எதுவுமே இல்லை ஆகி போச்சு. குடியார பையில பெத்து என்ன கட்டி வச்சு என் குடியை கெடுத்தது இல்லாம அப்பப்ப ஈரக்குறை அழுக்காதீங்க. எனக்கு இந்த முதலவே வேணும். நான் சொல்றத நீங்க சொல்றதை கேட்டு கேட்டு நான் சித்திராத பட்டதெல்லாம் போதும். அத்தான் எனக்கு எதுவுமே ஆயிடுச்சு. அப்படியே என் மனசுல ஆசையை வச்சு என்ன ஊனமாக்குறீங்க. அத்த எனக்கு இந்த அலங்காரம் வேணும். எனக்கு இந்த அலங்காரம் வேணும். எனக்கு எதுவுமே வேணாம். உங்க பையன் மாதிரியே நானும் பைத்தியக்காரி மாதிரி ஆயிட்டல. இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே? போங்க போய் உங்க அருமை மகனை தூக்கி வச்சு கொஞ்சுங்க. என்னை கொண்டு போய் எங்க அம்மா வீட்டுல விட்டுருங்க. இல்ல உங்க கையாலே கொன்ன போட்டுருங்க. இந்த வாழ்க்கைய என்னால வாழ முடியாது. வாழ முடியாது.